இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்துட்டிங்கன்னா ஹோண்டாய் கரண்ட் I10 பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இந்த கார் பார்த்துட்டிங்கன்னா ஹோண்டாய் கரண்ட் I10 ஸ்போர்டன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாடல் பார்த்திங்கன்னா 2014 மாடல். வேரியன்ட் பார்த்திங்கன்னா 1.2 காப்பா அப்படின்னு இருக்காங்க. இது ஒரு பெட்ரோல் வண்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓனர் பார்த்துட்டிங்கன்னா 2 ஓனர் இருக்கார் அப்படின்னு இருக்காங்க. இன்சூரன்ஸ் பார்த்துட்டிங்கன்னா கரண்டில் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. இதோட டயர் பாயிண்ட் பார்த்துட்டிங்கன்னா 80% நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு அப்படின்ட்டு இருக்காங்க. இது பார்க்க வேண்டிய இடம் எங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா மாடிப்பாக்கம் சென்னையில் தான் இந்த கார் பார்க்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. இந்த காரோட லோன் வந்து அவைலபிளாக இருக்குன்ட்ருக்காங்க. லோனும் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 4,20,000 சொல்கிறாங்க. ரேட் வந்து குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த கார் பார்த்துட்டிங்கன்னா ஹோண்டாய் கரண்ட் I10 ஸ்போர்டன் அப்படின்னு இருக்காங்க. மாடல் பார்த்துட்டிங்கன்னா 2014 மாடல். வேரியன்ட் பார்த்துட்டிங்கன்னா 1.2 காப்பா அப்படின்ட்டுருக்காங்க. இது ஒரு பெட்ரோல் வண்டி அப்படின்ட்டுருக்காங்க. இன்சூரன்ஸ் பார்த்துட்டிங்கன்னா கரண்டில் இருக்குது அப்படின்ட்டுருக்காங்க. இதுக்கு ஓனர் பார்த்துட்டிங்கன்னா 2 ஓனர் வரும்ன்ட்ருக்காங்க. டயர் பாயிண்ட் பார்த்துட்டிங்கன்னா 80% நல்லாயிருக்கும் அப்படின்ட்டுருக்காங்க. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு அப்படின்ட்டுருக்காங்க. இது பார்க்க வேண்டிய இடம் எங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மாடிப்பாக்கம் சென்னையில் தான் இந்த கார் பார்க்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. லோன் வந்து எல்லாம் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 4,20,000 சொல்கிறாங்க. ரேட் வந்து குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் பாலா கார் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.